வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம தேங்காய் பால் காய்ச்சல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்க்காத நேயராக வந்து புது நேயராக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்மணி அமைத்திக்கோங்க. நாங்கள் தினமும் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். அதை வந்து தினமும் நீங்கள் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து தேங்காய் பால் எதுக்காக காய்ச்சறோம்னா, நமக்கு நல்லா சளியே பிடிக்காது, திடீர்னு ஒரு வரட்டு இருமல் வரும். அதுக்கு நம்ம என்ன தான் டானிக்கெல்லாம் குடித்தாலும் அந்த இருமல் குத்தி குத்தி வரும். அதுக்காக வேண்டி நம்ம தேங்காய் பால் செஞ்சு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம இதை குடிச்சிட்டு வந்தோம்னா நல்லா சரியாயிரும். அதுக்காக நம்ம ஒரு தேங்காய் நம்ம வந்து நல்லா வரக்காயாக எடுத்து வச்சுருக்குறோம். இதை வந்து நம்ம நல்லா 2 பால் எடுத்தால் போதும். நல்லா பால் நம்ம திருவி போட்டு மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சி பால் எடுத்துக்கலாம். பால் எடுக்கும்போது 2 ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கலாம் வாசத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம மிளகுத்தூள் போட்டு குடிக்கணும். மிளகு தான் போடணும், மிளகுத்தூளை விட மிளகு போட்டுக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும் தூள் பண்ணிக்கிட்டு. இப்போ நம்ம பால் எடுத்துகிட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீட்டு சமையலை சமைக்கலாம். பால் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். தேங்காய் திருகி மிக்ஸி ஜாரில் போட்டு 2 தடவை அரைச்சி பால் எடுத்துருக்கோம். அதுக்கு மேலே எடுத்தோம் பால் தண்ணியாட்ட ஆயிரும். அதனால் இந்த மண்பானையில் தான் நம்ம பால் காய்ச்சறோம். மண்பானையில் வந்து பாலை ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சு பற்ற வச்சுருக்கோம். இப்போ பால் வந்து நல்லா சூடேறிட்டு இருக்குது. நல்லா பொங்கி வரணும், நுரை வந்து பொங்கி வரணும். அப்போ தான் பால் வந்து நம்ம காஞ்சிருச்சுன்னு தெரியும். அது அப்படியே காஞ்சிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மிளகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மிளகு தூள் போட்டு குடித்தா இருமல் நிற்காது. அதுக்காக மிளகு தான் நம்ம போட்டு நம்ம உரலில் போட்டு குத்தி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்கினோம்னா அது வரட்டை ரொம்ப சரியாயிடும். அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த போட்டுட்ருக்குறோம். நான் இதை செஞ்சு சாப்பிட்றதுனால தான் உங்களுக்கும் இதை சொல்லலாம் அப்படின்னு நான் செஞ்சிட்ருக்கேன். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் இந்த இருமல் வந்து நிற்கலைன்னா இந்த மாதிரி செஞ்சு குடித்தோம்னா இருமல் நல்லா நிற்கும். மிளகுக்கு தான் நம்ம அந்த காரம் வந்து சரி வரும். உடம்புக்கு வந்து குளிர்ச்சியானது தான் மிளகு. அதனால் நம்ம இதை சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் சாப்பிட்டா தொண்டையெல்லாம் எரிச்சலாக இருக்கும். அதுக்கு நம்ம பாலில் போட்டு இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். மிளகு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பால் நல்லா பொங்கி வரட்டும். நம்ம அதில் போட்டு இறக்கிக்கலாம். பால் வந்து ஏலக்காய் போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனிப்பு வந்து நம்ம ஒரு 1/2 இனிப்பு போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாம். இது சுகர் இருக்கவங்களும் குடிக்கலாம், சாதாரண இருமல் சளி இருக்கிறவங்களும் குடிக்கலாம். அதனால் நமக்கு வந்து ரொம்ப இனிப்பு தேவையில்லை. இப்போ இது 1/2 லிட்டர் பாலுக்கு மேலே வர நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது. அதுக்கு ஒரு 4 ஸ்பூன் இனிப்பு தான் நான் போட்டிருக்கேன். ஆனால் இது 1/2 இனிப்பு தான் இருக்கும். மண்பானையில் செஞ்சோம்னாவே எல்லா பொருளும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமானது. இது வந்து நம்ம கேஸில் சிலிண்டர் வச்சு ஆக்கிற மண்பானை தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதில் தான் நான் செஞ்சுக்கிறேன். நீங்கள் வாங்கும்போது கேட்டு வாங்குங்க. கேஸ் அடுப்பில் வைக்கிற மண்பானை கொடுங்கன்னு கேட்டு வாங்குங்க. இதை வந்து இந்த மண்பானை வாங்கி நம்ம புதுசை வந்து எப்படி பழசு பண்ணுறதுங்கிறது நான் முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள். மண்பானை எப்படி நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எப்படி பழக்கி நம்ம வச்சுக்கிறதுன்னு போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள். இப்போ பால் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூளாக நம்ம கடையில் வாங்கி போடக்கூடாது, மிளகு தட்டி தான் போடணும். பால் இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நமக்கு நல்லா பொங்கி வருது பால். இதுதான் கரெக்டான பால் வந்து பொங்கி வருது, கரெக்டான டேஜ். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு இப்போ பால் நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா எப்படி இருக்குது என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.